வெல்கம் டு மகி மஞ்சள். இன்றைக்கி ஷாப்பிங் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. இந்த கடாய் தீபாவளிக்காக வாங்கின பலகாரம் செய்கிறதுக்கு. இந்த கடாயில் ஃப்ரைட் ரைஸ் செய்கிறதும் ஈஸியாக இருக்குது. 380 ஹீட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் ஆகுது. இன்னும் கொஞ்சம் வெயிட்டாக இருக்குது. இந்த செராமிக் பிளேட்டும் கிளாஸ் கண்டெய்னரும் ஸ்மார்ட் பஸார் பாண்டிச்சேரியில் வாங்கினேன். ஆஃபர் ப்ரைஸில் இருந்தது. ஆன்லைனை விட விலை கம்மியாக இருந்தது, அதனால தான் வாங்கினேன். எம்ஆர்பி ப்ரைஸ் வந்து 399, நான் வாங்கினது 199. ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணுறதுக்காக இந்த 3 கண்டெய்னர் வாங்கினேன். இந்த பிளேட் வந்து 150, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. இந்த கலர் டிசைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. நிறைய கலர்ஸும் இருந்தது. டிசைன் இல்லாமல் ப்ளெயினாக பிளேட் இருந்தது. அது வெறும் 94. அதுவும் 1+1, ஒன்று வாங்கினா ஒன்று ஃப்ரீ. உப்பு புளிலாம் ஜாரில் வச்சுருந்தேன், செராமிக் ஜாரில். கிளாஸ் கண்டெய்னர் இருந்தால் நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு வாங்கினேன். இதுவும் ஆஃபர் தான். இந்த கண்டெய்னர் 3 வாங்கினேன், உப்பு புளிக்காகவும். இந்த நைஃப் செட்டில் சிசர் இருக்கும், அது ஷார்ப் இல்லைன்னு சொல்லிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு நைஃப் வாங்கிட்டேன். ஆனால் ரேட்டு மறந்து போச்சு. ஆனால் இதுவும் ஆஃபரில் தான் வாங்கினேன். வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.